மந்திரக்கோல். ஒரு காட்டில் கொழு கொழுவென ஒரு முயல் வாழ்ந்து வந்தது. அது படு சோம்பேறி. எப்ப பார்த்தாலும் ஒரு மரத்தின் அடியில் படுத்துக்கொண்டு எதையாவது கனவு கண்டு கொண்டிருக்கும். வழக்கம் போல் ஒரு நாள் மரத்தடியில் படுத்திருக்க அருகில் ஒரு கம்பு இருப்பதை பார்த்து அதை எடுத்து தரையில் தட்டி கொண்டிருந்தது. அப்படி தட்டும் போது நிறைய கேரட் கிடைச்சா எப்படி இருக்கும் என்று நினைத்த நொடியில் அதன் முன்னால் நிறைய கேரட் வந்துவிட்டது. உடனே முயலுக்கு கையில் இருப்பது மந்திரக்கோலோ என்று சந்தேகம் வர அதை சோதித்து பார்க்க நினைத்தது. எனக்கு நிறைய புல்கட்டு வேணும் என்று மந்திரக்கோலை தரையில் தட்ட தன்னை சுற்றி புல்கட்டுகள் தோன்றியது. சந்தோஷத்தில் துள்ளி குதித்த முயல் அன்றையிலிருந்து வெளியில் எங்கும் போகாமல் தூங்கிக் கொண்டு சோம்பேறியாக காலத்தை ஓட்டியது. ஒரு நாள் சிங்கம் கர்ஜிப்பதை கேட்டு கண் விழித்த முயல் தன் முன்னாடி சிங்கம் இருப்பதை பார்த்ததும் ஒரு நிமிடம் பயந்து பிறகு தன் மந்திரக்கோலால் சிங்கத்தை முயலாகவும் தன்னை சிங்கமாகவும் மாற்றிக்கொண்டது. அந்த காட்டில் வாழ்ந்த நரி இந்த முயல் சிங்கத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டது. இந்த சிங்கம் வேட்டைக்கே போறதில்ல, இதனால நமக்கும் உணவு கிடைக்கிறதில்ல, இதுக்கு ஏதாவது வழி பண்ணணும் என்று நினைத்து பக்கத்து காட்டிற்கு சென்று இன்னொரு சிங்கத்தை அழைத்து கொண்டு வந்தது. உண்மையான சிங்கம் எதிரில் நிற்பதை பார்த்த முயல் சிங்கம் அதனுடன் சண்டை போட தெரியாமல் திணறியது. இப்பொழுதுதான் முயலுக்கு புரிந்தது. கடவுளின் படைப்பில் அவர்களுக்கென கொடுத்த வேலையை அவர்களால் மட்டும்தான் செய்ய முடியும் என்று புரிந்து கொண்ட அந்த முயல் தன்னை மீண்டும் முயலாக மாற்றிக்கொண்டது.